கர்த்தாவே, நான் உம்முடைய கட்டளைகளை தெரிந்து கொண்டபடியால் உமது கரம் எனக்கு துணையாயிருப்பதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஆகாய் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். இப்போதும் இதற்கு முந்தின காலத்தில் நடந்ததை உங்கள் மனதிலே சிந்தித்து பாருங்கள். 9ஆம் மாதம் 24ஆம் தேதி ஆகிய இந்நாள் முதல் கர்த்தருடைய ஆலயத்தின் அஸ்திபாரம் போடப்பட்ட அந்நாள் வரைக்கும் சென்ற காலத்தில் நடந்ததை உங்கள் மனதிலே சிந்தித்து பாருங்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தருக்கே முதலிடம் என்பது. கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசியான ஆகாயினிடத்தில் தன்னுடைய ஜனங்கள் தன்னுடைய ஆலயத்தையே மறந்துவிட்டு தங்களுடைய சொந்த வழிகளில் சென்று கொண்டிருக்கும்போது பாழாய் கிடக்கும் ஆலயத்தின் நிலைமையை குறித்து தீர்க்கதரிசியின் மூலமாக பேசுகிறார். ஜனங்கள் மறுபடியும் தேவனுடைய ஆலயத்தின் கட்டுமான பணிகளை தொடங்கும்போது கர்த்தர் ஆலயத்தை கட்டுவதற்கு முன்பும் கட்டத் தொடங்கியதற்கு பிறகும் இருக்கும் ஜனங்களுடைய நிலைமையை பற்றி இங்கே இன்றைய தியான வசனத்தில் சொல்லுகிறார். தேவனுடைய ஜனங்கள் தேவனுடைய ஊழியத்திற்கு தேவனுக்கு முதலிடம் கொடுத்து அவரை மகிமைப்படுத்தும் போது ஆலயத்தை சீரமைக்கும்படிக்கு அவர்கள் வேலையை தொடங்கினதற்கு பிறகு அவர்களுடைய நிலைமை எப்படியாக மாறியிருக்கிறது, கர்த்தர் எப்படியாக ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதை குறித்து இங்கே கர்த்தர் ஆகாய் தீர்க்கதரிசியின் மூலமாக சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருக்கு முதலிடத்தை கொடுக்கும்போது அற்புதமாக அவர் நம்மை ஆசீர்வதித்து முன்னடத்துவார். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்ற ஆண்டவர் இயேசுவின் வார்த்தையின்படியே நாம் கர்த்தரையே மகிமைப்படுத்தும் போது, அவருக்கே முதலிடத்தை கொடுத்து அவரையே நாம் தேடும்போது இன்னும் அதிகமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எங்களுடைய வாழ்க்கையில் முதல் இடத்தையும் மகிமையையும் உமக்கே கொடுக்கிறோம். உம்முடைய கிருபையினால் நீர் எங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.